அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ட்ரெனிங் தமிழ் கோபி. இன்று டிசம்பர் 20ஆம் தேதி புதன்கிழமை காலை வானிலை அறிக்கை. தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்புனா அடுத்து வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவு எப்படி இருக்க போது எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நீங்க இது போல வீடியோக்களை தினம்தோறும் கேட்டு மகிழ முடியும். தற்போது இருக்கக்கூடிய வானிலை அமைப்பு என்னன்னா, லட்சத்தீவு பகுதியில ஒரு லேசான காற்று சுழற்சி நிலவுகிறது. இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு லேசான காற்று சுழற்சி நிலவுகிறது. இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நிலவக்கூடிய காற்று சுழற்சி தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்ந்து இன்று டிசம்பர் 20, 21, 22 தேதிகள்ல இந்திய பெருங்கடலுக்கு வந்து நிலவக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதாவது இந்திய பெருங்கடலுக்கு வரக்கூடிய இந்த லேசான காற்று சுழற்சி பிறகு தொடர்ந்து அதே இடத்திலேயே நீடித்து பிறகு பாத்தீங்கன்னா கிழக்கு நோக்கி நகர்ந்து மற்றொரு சுழற்சியை உருவாக்கி ஒன்றிணைந்த சுழற்சியாக மாத இறுதியில நம்மளுடைய இலங்கைக்கும் தமிழ்நாட்டுக்கும் நெருக்கமாக வரக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுது. அதனால மாத இறுதியில ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழகம் முழுக்கவே இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அதெல்லாம் இருக்கட்டும். டிசம்பர் 20 இன்றிலிருந்து வரக்கூடிய மாத இறுதி வரைக்கும் மழைப்பொழிவு எப்படியெல்லாம் இருக்குங்கிறத இப்போ உங்களுக்கு நான் தெளிவா சொல்றேன். டிசம்பர் 20 இன்று பாத்தீங்கன்னா இந்த இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நிலவக்கூடிய காற்று சுழற்சி சற்று மேற்கு நோக்கி நகர்வதனால நம்மளுடைய டெல்டா மாவட்டங்கள்ல இன்று முழுவதுமே, அதாவது இன்று மதியத்துக்கு பிறகோ இல்ல இன்றைக்கு முழுக்கவே பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை இந்த மாவட்டங்கள்ல இன்று மதியம் இன்று முழுவதுமே நல்ல மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம நாளைக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்கும். டிசம்பர் 21ஆம் தேதியுமே நல்ல மழைப்பொழிவு டெல்டால காணப்படும். நாளைக்கு பாத்தீங்கன்னா தென் உள் மாவட்டங்கள், அதாவது பாத்தீங்கன்னா நம்ம திருச்சி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தேனி இது போன்ற மாவட்டங்கள்ல நாளைக்கு பாத்தீங்கன்னா, அதாவது ராமேஸ்வரம், ராமநாதபுரம் இந்த பகுதிகளெல்லாம் நாளைக்கு மழைப்பொழிவு காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதாவது தென்கோடி மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள்லையும் காணப்படும். இருந்தாலும் தென் உள் மாவட்டங்கள், அதாவது பாத்தீங்கன்னா திருச்சி, அப்புறம் பாத்தீங்கன்னா நம்மளுடைய விருதுநகர், அப்புறம் திண்டுக்கல், அதுக்கப்புறம் தேனி இந்த மாவட்டங்கள்ல நாளை டிசம்பர் 21ஆம் தேதி நாளைக்கு மழைப்பொழிவு காணப்படும். அதன் பிறகு முற்றிலும் பாத்தீங்கன்னா மழை ஓய்ந்து விடும். அதாவது டிசம்பர் 22ஆம் தேதியிலிருந்து மழைப்பொழிவு ஓய்ந்து விடும். டிசம்பர் 22ஆம் தேதியிலிருந்து 22, 23, 24ஆம் தேதி தான் மீண்டும் ஒரு மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்ட்டு நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையமே காலை 8 மணி அளவுல கொடுத்திருக்கக்கூடிய ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, வரக்கூடிய டிசம்பர் 24ஆம் தேதியே நம்ம தமிழ்நாட்டுக்கு கனமழை எச்சரிக்கையை கொடுத்திருக்காங்க. அதனால மாத இறுதி, அதாவது நான் என்ன சொல்றேன்னா, டிசம்பர் 25க்கு பிறகு 26, 27, 28 தேதிகள்ல மீண்டும் ஒரு நல்ல மழைப்பொழிவு தமிழ்நாடு முழுக்க கிடைக்க போகுது. அதுக்கு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தீவிரமான நிகழ்வு நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக வரப்போகுது. அதை நான் உங்களுக்கு வரைபடத்திலே காட்டுறேன், பாருங்க. பாக்குறீங்களா? ஒரு சுழற்சியானது உருவாகி அது நம்ம இலங்கைக்கு நெருக்கமாக இப்ப இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக நிலவக்கூடிய அப்படியே வந்துட்டு இருக்கு. பிறகு இது பாத்தீங்கன்னா மற்றொரு சுழற்சியை உண்டாக்கி ஒன்றிணைந்த சுழற்சியாக இலங்கைக்கு நெருக்கமாக மாத இறுதியில வரப்போகுது. அதுதான் உண்மையான விஷயம். மாத இறுதியில, அதாவது கிறிஸ்துமஸ்ல இருந்து பாத்தீங்கன்னா நியூ இயர் வரைக்குமே, கிறிஸ்துமஸ்ல இருந்து புத்தாண்டு வரைக்கும் நல்ல மழைப்பொழிவு கண்டிப்பாக காணப்படும். எந்த இடத்துல காணப்படும்னா, நம்மளுடைய மத்திய மாவட்டம் எங்கெல்லாம் மழைப்பொழிவு இல்லாம இருக்கோ அந்த இடங்கள்லாம் தீவிரமான மழைப்பொழிவு இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சென்னையிலையும், காஞ்சிபுரத்திலையும், அதுக்கப்புறம் வேலூர்லயும், அதுக்கப்புறம் கிருஷ்ணகிரிலையும் மழைப்பொழிவு இருக்குமா இருக்காதான்னு கேட்பீங்க. அதே போல கள்ளக்குறிச்சி, அப்புறம் பாத்தீங்கன்னா திருவண்ணாமலை இந்த மாவட்டங்கள் எல்லாம் மழைப்பொழிவு இருக்குமான்னு கேட்பீங்க. மாத இறுதியில எல்லா இடங்கள்லயுமே மழைப்பொழிவு இருக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்ல. அதுக்கு 100க்கு 100% நான் உண்மையா சொல்றேன். கண்டிப்பா மாத இறுதி நல்ல மழைப்பொழிவு இருக்கிறது. சரியா? தற்போது வரை பாத்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை 2023ல வடகிழக்கு பருவமழை அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதங்கள்ல கண்டிப்பாக காணப்படும். அதுல அக்டோபர் 17ஆம் தேதி தான் வடகிழக்கு பருவமழை இந்த வருடம் தொடங்கியது. அக்டோபர் 17ஆம் தேதி தொடங்கிய இந்த வடகிழக்கு பருவமழை இன்று, அதாவது டிசம்பர் 20ஆம் தேதி வரை காலகட்டத்துல நமக்கு எவ்வளவு மழைப்பொழிவு பொழிந்திருக்குன்னா, அதாவது நமக்கு பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு 42 சென்டிமீட்டர். ஆனா இங்க அதிகபட்சமா 45 சென்டிமீட்டர் பெய்திருக்கு. அதனால இயல்பை விட பாத்தீங்கன்னா 7% மழைப்பொழிவு கூடுதலாக பொழிந்திருக்கு. அதனால கூடுதலாக மழைப்பொழிவு பொழிந்தாலும் கூட மத்திய மாவட்டங்களையும் டெல்டா மாவட்டங்களையும் மன நிறைவை கொடுக்கக்கூடிய ஒரு மழைப்பொழிவு இன்று வரை இல்லை. இன்றும் நாளையும் டெல்டாலையும் அதுக்கப்புறம் தென் உள் மாவட்டங்களையும் மழைப்பொழிவு காணப்படலாம் டிசம்பர் 21ஆம் தேதி வரை. அதன் பிறகு பாத்தீங்கன்னா மழை ஓய்ந்து மாத இறுதியில தான் மழைப்பொழிவு தீவிரமாகும். அதே போல நம்மளுடைய இன்று நான் சொன்னது போல நம்மளுடைய இலங்கைக்கும்
தமிழகத்துக்கும் இடைப்பட்ட மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவு. அதாவது ராமேஸ்வரம் கடலோரம், புதுக்கோட்டை கடலோரம், தஞ்சாவூர் கடலோரம், நாகப்பட்டினம் கடலோரம், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா திருவாரூர், காரைக்கால் வரைக்குமே, மயிலாடுதுறை வரைக்குமே மழைப்பொழிவு இருக்கும். சில நேரங்கள்ல பாண்டிச்சேரி, கடலூர் வரைக்குமே இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இதைதான் உங்களுக்கு நான் இந்த வீடியோல நம்ம தெளிவா சொல்லிக்கிறேன். அதனால வானிலை என்பது மாற்றத்துக்கு உட்பட்டது. மாத இறுதியில கண்டிப்பாக ஒரு பலத்த நிகழ்வு, அதாவது வந்து பாத்தீங்கன்னா தீவிரமாக நிகழ்வாக வரலனா கூட மழை பொழிவை தரக்கூடிய நிகழ்வு. ஏன்னா வந்து மழை பற்றாக்குறை இன்று வரை வந்து பாத்தீங்கன்னா மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள்ல இருந்து கொண்டேதான் இருக்கு. பல இடங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பவில்லை. ஆனா வந்து பாத்தீங்கன்னா தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி மாவட்டங்கள்ல ஏரிகள்லாம் நிரம்பி வழிந்து போய்விட்டது. அதே போல இந்த பக்கம் வட தமிழகத்துல பாத்தீங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல ஏரி குளங்கள் நிரம்பி வழிஞ்சு அங்க வெள்ளமெல்லாம் வந்து போயிருச்சு. ரெண்டு பக்கமும் வெள்ளம். தென்கோடி மாவட்டத்திலையும் வெள்ளம், வடகோடி மாவட்டத்திலையும் வெள்ளம். தென்கோடி, வடகோடி வெள்ளமா இருந்தாலும் மத்திய மாவட்டத்துல வறட்சியே நிலவி வருகிறது. நிறைய இடங்கள்ல இப்ப குளிர் காற்று, அதாவது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப குளிரானது மாலை நேரங்கள்ல வந்து விடுகிறது. அதாவது ஒரு 4 மணிக்கே, 4 மணில இருந்து 5, 6 மணில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் குளிரானது வந்து விடுகிறது. இந்த குளிரலை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இந்த குளிரானது இருக்குது, மழையே இருக்காதுங்கிற ஒரு நினைப்புக்கு நீங்க வராதிங்க. ஏன்னா வந்து அதை விட வந்து அதுக்கு முன்னேற்றமாக அது அந்த சுழற்சி வரும். கண்டிப்பாக குளிரலை வந்து விட்டது, மழை பொழிவே இல்லைங்கிற ஒரு மனநிலைக்கு வர வேண்டாம். அதனால டிசம்பர் 20, 21ஆம் தேதி டெல்டாலையும் தென் உள் மாவட்டங்களையும் மழை பொழிவு இருக்கும். 22ஆம் தேதி, 23, 24, 25ஆம் தேதிகள்ல ஓய்வு கொடுத்து நம்ம இந்திய வானிலை ஆய்வு மையம் 24ஆம் தேதியே மழைப்பொழிவு மீண்டும் ஆரம்பமாகும் என்று சொல்லி அவங்க ஒரு அறிக்கை கொடுத்திருக்காங்க. இருந்த போதிலும் மாத இறுதியில தான் நல்ல மழைப்பொழிவுக்கான வாய்ப்பு இருக்கு என்று சொல்லிவிட்டு விடைபெறுகிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் நீங்க இந்த தினம்தோறும் வந்து பாத்தீங்கன்னா இந்த வானிலை செய்தி, காலையில வானிலை செய்திகள்லாம் பார்க்க முடியும். நிறைய பேரு நமக்கு வந்து போட்டியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உனக்கு என்ன தெரியும், அது தெரியும், இது தெரியும்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, எனக்கு எல்லாம் தெரியும், என்ன வேணா பேசலாம். இது ஏன் ஊடகம், என் ஊடகத்துல என்ன வேணா பேசுறதுக்கு எனக்கு வந்து பாத்தீங்கன்னா உரிமை இருக்கு. இங்க யாரும் வந்து பாத்தீங்கன்னா உரிமை கொண்டாட முடியாது. என் வாயில வர்றதை நான் என்ன வேணா பேசுவேன். அது வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு மனக்குறைவா இருந்துச்சுன்னா நீங்க வந்து போய் பிராக்டிஸ் எடுத்துட்டு வாங்க. அப்புறம் வந்து என்கிட்ட பாடம் கத்துக்கலாம் நீங்க. சரியா? நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோக்குள்ள சந்திப்போம். நான் உங்கள் ட்ரெண்டிங் தமிழ் கோபி. நன்றி.